ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜய் உலகம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி மூலிகை வச்சு ஒரு சட்னிங்க, ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான தூதுவளை சட்னிங்க. இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டு வரலாம். ஒரு கைப்பிடி அளவு தூதுவளையை இந்த மாதிரி இலையாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு பீஸ் தேங்காய், ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்தது, ஒரே ஒரு ஸ்பூனு தனியா, 2 ஸ்பூன் தோல் உளுந்துங்க, உடச்ச தோல் உளுந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த தோல் உளுந்து எடுத்துருக்கேன். 2 மிளகா, ஒரு சின்ன கோழி குண்டு அளவு புளி. நீங்கள் மிளகா கூட்டிக்கிட்டிங்கன்னா புளியும் கொஞ்சம் கூட்டிக்கிங்க. நான் வந்து ஒரு 3 வரமிளகாய் எடுத்துருக்கேன் அதுக்கு. அப்புறம் நம்ம தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் இருந்த மஞ்சளோட பீஸ் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த உளுந்தை சேர்த்துடணும். இந்த தோல் உளுந்து ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோல் உளுந்து. அதுக்கப்புறம் இந்த தனியா, 1/2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் தோல் உளுந்து, 1/2 ஸ்பூன் தனியா, 2 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் 2 வரமிளகாய். அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம் கட்டி ஒரு சின்ன பீஸ். இதை நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு, அதுக்கப்புறம் தேங்காயும் போட்டு இதில் வறுத்துடணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இந்த சட்னி கொஞ்சம் நேரம் வச்சுக்க முடியும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு தேங்காயை வதக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துட்டு இந்த புளியும் சேர்த்துருங்க. புளி நல்லா சாஃப்டாகிடும், நம்ம அரைக்கும் போது நல்லா இதாகும். அப்புறம் இந்த மஞ்சள், மாடி தோட்டத்து மஞ்சள் சேர்த்து இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தூதுவளை கீரை, இது ரொம்ப நல்லதுங்க இந்த சட்னி செஞ்சு. அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சட்னி. அது நல்லா வதக்கி விட்டுங்க. இந்த மாதிரி இலையாக எடுத்து அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு, நல்லா கொஞ்சம் முள் தான் குத்தும், கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்குங்க, அவ்வளோதான். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு, நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக வச்சோன்னா சீக்கிரம் தீஞ்சு போயிடும். அதேமாதிரி கசப்பு தன்மை வந்துடும் இந்த கீரை. அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டோன்னா, இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த கொத்தமல்லி இலை சேர்த்துடணும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும் இந்த கொத்தமல்லி இலை சேர்த்தோன்னா. அவ்வளோதாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு, இதுக்கு சட்னிக்கு தேவையான உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு, இதையும் நல்லா ஒரு பெரட்டி நல்லா வணங்கிடணும். வணங்கிடுச்சுன்னா இது ரொம்ப சூப்பரான சூப்பராக இருக்குங்க. சாதத்து கூட சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளிக்கு ரொம்ப நல்லதுங்க தூதுவளை சட்னி. செஞ்சு பாருங்கள், வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா மைய அரைச்சதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, இதுக்கு மொத்தமே பாருங்கள் 2 ஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணேன். ஆயில் எவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோவும் ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. அதேமாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி டேஸ்ட்லாம் கம்மியாக ஆகாதுங்க, அது மைண்ட் செட் தான். 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் போட்டு தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் இந்த சட்னியை கொட்டி நல்லா கிளறி கொஞ்சம் கெட்டி பதமாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தளர்வாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தூதுவளை சட்னி தயார். தூதுவளை வச்சு சட்னி பார்த்தோம். அடுத்தது ரசம். இதுவும் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டி வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, அது கூட ஒரு 5-6 சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணது சேர்த்து, அது கூட கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை கீரை க்ளீன் பண்ணது, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி நம்ம எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் குறன்னு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். குறன்னு அரைச்சிட்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த ரசத்தை தாளிக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு நல்லா வெடித்து, அதுக்கப்புறம் ஜீரகம் சேருங்க. ஜீரகம் எண்ணெயில் தாளித்தோம்னா இன்னும் நல்ல மணமாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன். இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நாட்டு மிளகா, வரமிளகா சேர்த்திங்கன்னா இன்னும் நல்ல மணமாகவும் காரமாகவும் இருக்கும்.
2 மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். தோட்டம் வச்சு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டியில் நம்ம வீட்டுக்கு தேவையானது மஞ்சள் இது எல்லாமே சேர்த்து செய்யலாம். இதுக்கு அடுத்தது 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 5-6 பல் தோலோட பூண்டு, இதை அப்படியே ஒன்றும் பாதியமாக ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டு சேர்த்துற வேண்டியதான். சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, தூதுவளையும் வெங்காயமும் கருவேப்பிலையும் குறைன்னு அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வணக்கி விடணும். இது வந்து நல்லா குறைன்னு அரைச்சோன்னு வச்சிங்களேன், நல்லா ஃப்ளேவராக. அதுவும் இந்த எண்ணெயில் வதக்கணும்னு வச்சிங்களேன். இதுக்கு மேலே கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிங்க, நல்லா மணமாக இருக்கும். நிறைய நெய்யில் தாளிக்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி திகட்டும். கம்மியாக ஆயில், கம்மியான இதை அந்த எந்த ஸ்டேஜில் சேர்க்கணுமோ அந்த ஸ்டேஜில் சேர்த்தோம்னா அந்த டிஷ்ஷு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் அரிசி கழுவின தண்ணி 1 கப் எடுத்து வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி அதை சேர்த்து இப்போ நல்லா கலந்து கொடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் பருப்பு தண்ணியும் ஒரே ஒரு தக்காளியும் வேக வச்சு எடுத்துருக்கேன். இந்த தக்காளியை நல்லா வேக வச்சதை மசிச்சு விட்டுட்டு இந்த பருப்பு தண்ணியை சேர்த்துட வேண்டியதான். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க. இந்த ரசம் ரொம்ப நல்லது. வாரத்தில் 1 நாள் வச்சு பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், சளியெல்லாம் பிடிக்காது. ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. நீங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு தொட்டியில் வச்சிங்கன்னா நல்லா படர்ந்து இதை வந்து நம்ம வேணுங்கிறப்ப பறித்து இந்த மாதிரி சட்னியோ ரசமோ வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. கீரைக்காரவங்ககிட்ட சொல்லி வச்சிங்கன்னா கூட அவங்களும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி மூலிகையை நம்ம உணவோடு சேர்த்து நம்ம எடுத்துக்கிட்டோன்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட வேண்டியதுதான். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டோம்னா ரசத்தோட டேஸ்ட்டே மாறிடும். இதை சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், சூப் மாதிரி சாப்பிட்லாம். இது மேலாட்டம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை வாசத்துக்கு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு பரிமாற வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய ஷேர் பண்ணுங்கள்.